வணக்கம். ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட், ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும், தமிழ்நாட்டில் ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்ன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சென்னையில் வீடு கட்டுறதுனா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சென்னையில் வந்து லேபர் காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கம்பேர்ட் டு அதர் டிஸ்ட்ரிக்ட். அது மாதிரி மெட்டீரியல் காஸ்ட்டுமே வந்து சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஸோ நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோனாலே ஃபஸ்ட்டு வந்து ஒரு எஸ்டிமேட் போடணும். அந்த எஸ்டிமேட் வந்து பேஸ்ட் ஆன் ஒரு வீட்டுடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். இப்போது ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் இது வந்து பேசிக் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்கிறது தான் எல்லாருமே பண்ணுறது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் மூலமாக ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வாங்கிட்டு, எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் அவங்களுடைய ட்ராயிங்ஸும் வாங்கிட்டு, ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸும் வாங்கி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து பேஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. அது பண்ண போகிறது ஒரு இன்ஜினியராக இருந்தால் அவங்க அந்த இன்ஜினியர் வந்து இது எல்லா ட்ராயிங்கும் பேஸ் பண்ணி தான் கட்ட முடியும். ஒரு மேஸ்திரியாக இருந்தாலுமே இதை பேஸ் பண்ணி கட்டுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே மட்டுமே பண்ணுறதை விட அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் மூலமாக நம்ம பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும். அடுத்தது என்ன மாதிரி நம்ம ஸ்பெசிஃபிகேஷன்றதில் வந்து அடுத்தடுத்து இப்போ என்னென்ன பார்க்க போகிறோன்னா, என்ன கம்பி போட போகிறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ண போகிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் காங்கிரீட் வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் பண்ண போகிறோமா, சைட்லேயே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோமா, அல்லது சில காங்கிரீட்டுக்கு வந்து சைட்டில் மிக்ஸ் பண்ணிவிட்டு சில காங்கிரீட்டுக்கு வந்து மேபி ரூஃப் காங்கிரீட் மாதிரி மொத்த ஹியூஜாக இருக்கிறதுக்கு வந்து ரெடிமிக்ஸ் வாங்கி பண்ண போகிறோமா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து டிசைட் பண்ணி, அது மாதிரி டோர் வந்து எந்த மாதிரி டோர் போட போகிறோம், ஃபுல்லாக டீக் வுட் டோர் போட போகிறோமா, ஃபஸ்ட் கிளாஸ் டீக்கா செகண்ட் கிளாஸ் டீக்கா, அது மாதிரி மற்ற மரமா அல்லது ஸ்டீல் டோர்லாம் கூட வருது, வுட் டோர் மாதிரியும் ஸ்டீல் டோரும் வருது, அந்த மாதிரி டோர் எதனா போக போகிறோமா, ஜன்னல்லாம் என்ன மாதிரி பண்ண போகிறோம், ஜன்னலில் வந்து வுட்டன் லே பண்ணலாம், அப்படி இல்லாட்டி யூபிவிசின்றது இப்போ ட்ரெண்டிங்கில் அதிகமான பேர் அப்பார்ட்மெண்ட்லாம் யூபிவிசி தான் பண்ணுறாங்க பெரும்பாலும். ஸோ அந்த மாதிரி யூபிவிசி விண்டோஸ் பண்ண போகிறோமான்றதை வந்து நம்ம டிசைட் பண்ணிக்கணும். யூபிவிசி விண்டோவுக்கு ஒரு ரேட் ஆகும், வுட்டன் விண்டோனால் வேறு ரேட் வரும். வுட்டன்லேயே வந்து டீக் வுட்னா இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் இப்போ நம்ம பெயிண்ட்லேருந்து டைல்ஸ்லேருந்து ப்ளம்பிங் ஐட்டத்துலேருந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டத்துலேருந்து எல்லாமே வந்து என்னென்ன மெட்டீரியல் போட போகிறோன்றதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிசிஷன் எடுத்து அதை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சிடணும். ஸோ அந்த மெட்டீரியலுக்கு தான் நம்ம வந்து அதோடைய காஸ்ட்டு தான் நம்மளுடைய வீடு கட்டுற காஸ்ட்டாக போகுது. ப்ளஸ் அந்த லேபர் காஸ்ட்டு, அப்புறம் இன்ஜினியர் நம்ம கன்சல்டண்ட்டாக தனியாக வச்சா அதுக்கு அவருக்கு ஃபீஸ் தனியாக கொடுப்போம். அப்படி இல்லாட்டி அவரே பண்ணி கொடுக்குறதா இருந்தால் மொத்தமாக கொடுப்போம். இருந்தாலும் வந்து அவரும் வந்து இந்த ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் வந்து அவர் காஸ்ட்டு சொல்ல போகிறாரு, மெட்டீரியல் காஸ்ட்டு அண்டு லேபர் காஸ்ட்டு. ஸோ மெட்டீரியல் காஸ்ட்டு வந்து என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோன்றதை நம்ம ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து மெட்டீரியல் என்னென்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சுன்னா அவர் வந்து காஸ்ட்டு கம்மியான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. நம்மளுக்குள்ளே ஃப்யூச்சரில் வந்து சில குழப்பங்கள் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம நல்லா பண்ணணுன்றதுக்காகவும் வந்து முன்னாடியே வந்து என்னென்ன மெட்டீரியல் பண்ண போகிறோன்றதை வந்து லிஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கம்பி, நம்ம ஸ்டீல் வந்து காங்கிரீட்டுக்கு முன்னாடி நம்ம காலம் போடுறதுக்கு, பீம் போடுறதுக்கு, ரூஃப் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே கம்பி யூஸ் பண்ணுவோம். அந்த கம்பி வந்து கம்பியுடைய ரேட் பார்த்திங்கன்னா 35 ரூபா ஒரு கிலோவுக்கு டிஃப்ரெண்ட்டான கம்பிகள் இருக்குது. ஒயரில் பார்த்திங்கன்னா அது மாதிரி ரொம்ப ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பைப்பில் பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் பைப்பில் பார்த்திங்கன்னா அது மாதிரி ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எது வேணுன்றதை நீங்கள் கிளியராக முன்னாடியே டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து காஸ்ட்டை வந்து எஸ்டிமேட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த எஸ்டிமேட் பண்ணி ஒருத்தர் கொடுத்தாலுமே அது என்னென்ன பொருள்ன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டை நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியமானது. சிமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு மூட்டை ஒரு பிராண்ட் வந்து 50 ரூபா அதிகமாக இருக்கும், இன்னொரு பிராண்ட் 50 ரூபா கம்மியாக இருக்கும். ஸோ ஒரு மூட்டைக்கு 50 ரூபானா எத்தனை மூட்டை நம்மளுக்கு செலவாக போகுது, எவ்வளோ கம்பி, நான் கிலோ கணக்கில் சொன்னது எத்தனை கிலோ நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துலையுமே பார்த்திங்கன்னா
டிஃப்ரென்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது காஸ்ட் வந்து மெட்டீரியலை பேஸ் பண்ணி ரொம்ப ஒரு இந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது மாதிரி செங்கலும் பார்த்திங்கன்னா 6 ரூபாய்க்கும் கிடைக்கும், 6 ரூபாய்க்கும் கிடைக்கும், 9 ரூபா 10 ரூபாய்க்கும் கிடைக்கும். சில டைம் 11 ரூபா 12 ரூபா. அதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் சேம்பர் பிரிக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஒயர் கட் பிரிக்ஸ்னால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மெட்டீரியல்லையுமே வந்து காஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால ஒரு நம்ம வீடு கட்டுறதா இருந்தால் நம்ம என்னென்ன பொருள் பண்ணலான்றதை பற்றி ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு உட்கார வச்சு 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி நம்ம வந்து என்னென்ன மெட்டீரியல் வந்து எது நம்மளுக்கு சிறப்பாக இருக்குன்றதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் எஸ்டிமேட் போனோம். அந்த எஸ்டிமேட் போகிறது வந்து அவங்களுடைய ஃபீஸும் நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் பண்ணணும். அதே சமயத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஒரு எஸ்டிமேட் கொடுப்பாங்க. அது வந்து ஒன்லி பில்டிங் மட்டும்தான் கொடுப்பாங்க. அதில் வந்து சம்பு வரும், செப்டி டேங்க் வரும், ஓவர் ஹெட் டேங்க் வரும், ஸ்டேர் கேஸ் வரும். ஆனால் வந்து அதெல்லாம் சேர்க்கல நானுன்ற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த எஸ்டிமேட் போடும்போதே அதையும் சேர்த்து எஸ்டிமேட் போடுறது தான் நல்லது. நம்ம வீடு கட்டுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 1800 ருபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம 18 லட்சம் தான் நம்ம மனசில் இருக்கும். ஆனால் வந்து அதை முன்னாடியே தெளிவாக பேசலைன்னா ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க இது தனிங்க, போர் போடுறது தனி, மோட்டர் வைக்கிறது தனி, எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் வாங்குறது தனி. அதெல்லாம் ஜென்ரலாக எல்லாருமே தனித்தனியாக தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் அந்த விஷயத்தை வந்து நம்ம இனிஷியலாகவே புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. அதனால் வீடு கட்டுறவங்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது ஜென்ரலாக வந்து வீடு கட்டுறதுனா ஒவ்வொரு கான்ட்ராக்டரும் இன்ஜினியரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீட்டுக்கான எஸ்டிமேட் மட்டும் தான் கொடுப்பாங்க பெரும்பாலும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற என்னென்ன இருக்குது மொத்தத்தையும் சேர்த்து சொல்லுங்கன்ற மாதிரி அதோடைய சார்ஜஸும் ஆட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உண்மையான கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை பற்றி ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் எவ்வளோ ஆகும், பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஆகும், ரூஃப் காலம் போட்டு ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு எவ்வளோ ஆகும், அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் பண்ணி பாஸ்டிங் பண்ணுறது, அந்த ஸ்டேஜ் வைஸ் தான் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் வந்து தனித்தனியாக ஒரு பிரேக்கப் போட்டு காஸ்ட்டை பற்றி தனியாக பேசலாம். இப்போ வந்து ஓவராலாக நான் வந்து பொதுவாக நடக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தால் 1900 ஆகும். நம்ம எக்கனாமிக்கலாக பண்ணணும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து ஒரு 1800க்கு கூட பண்ணலாம். எக்கனாமிக்கலாக பண்ணணும்னா சில சின்ன சாக்ரிஃபைஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு 1800க்கு பண்ண முடியும். இல்லை எனக்கு இந்த பிராண்டு ஃபினிஷ் தான் வேணும், அந்த இது தான் வேணும், அதுதான்ட்டு நம்ம ரொம்ப பர்டிகுலராக சில விஷயத்தெல்லாம் நம்ம இருந்தோம்னா அதை பேஸ் பண்ணி காஸ்ட் வந்து 1900 2000 அல்லது 2000க்கு மேலே கூட போகும். ஸோ வந்து இதை வந்து நம்ம உட்காந்து ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் விடுறதுக்கு முன்னாடியும் உட்காந்து பேசி ஃபைனல் பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ணுறது நல்லது. அதே சமயத்தில் வீட்டுடைய பிளான் வந்து ஒன்ஸ் போட்டிங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணி நம்ம மாற்றும்போது செலவு அதிகமாகும். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். மேபி நீங்கள் இன்ஜினியர் வச்சு பண்ணாலும் சரி, நீங்களே பண்ணாலும் சரி, அந்த ஒரு பிளான்ன்றது நம்ம ரொம்ப யோசித்து ஒன்றுக்கு 2 தடவையோ 3 தடவையோ நம்ம யோசித்து நம்ம ஒரு பிளானை ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்னா அதே பிளானில் பண்ணால் நம்மளுக்கு செலவு கரெக்டாக இருக்கும். அதை மாற்றும்போது செலவு அதிகமாகுன்றதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து கிளியராக போடுறது நல்லது. ஓகே, அடுத்த வீடியோவில் பிரேக்கப்போடு நம்ம வந்து இந்த காஸ்ட்டை பற்றி தனியாக பார்க்கலாம். நன்றி.